அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நவீன வாழ்க்கையையும் இயற்கையை தவிர்த்து வாழும் சூழலை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நகரத்தில் ஒரு நாள். முதலில் காற்றை பற்றி பார்ப்போம். இப்பொழுது நகரத்தில் மரங்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. நகரத்தில் தூய்மையான காற்று கிடைப்பது அரிதாகிவிட்டது. ஏனென்றால் நம்மை சுற்றி தொழிற்சாலைகள், வாகனங்கள், கட்டிடங்கள் அனைத்திலிருந்தும் வரும் நச்சுக்காற்று நாம் சுவாசிக்கும் காற்றில் கலக்கிறது. அதனால் காற்றின் தரம் குறைவதோடு இரத்தத்தையும் அசுத்தம் செய்து நமது ஆரோக்கியத்தை கெடுக்கிறது. இயற்கையாக கிடைக்கும் காற்றினை ஜன்னல் கொண்டு அடைத்து செயற்கை காற்றில் உறங்குவதால் மூச்சுக்காற்று அமிலத்தன்மையாக மாறுகிறது. அதன்பின் நம் பற்களை சுத்தம் செய்ய ரசாயனம் கலந்த டூத் பேஸ்டை பயன்படுத்துவதால் எச்சில் அமிலத்தன்மையாக மாறி உடலில் சேருகிறது. நம் வீட்டில் அழகுக்காக போடப்படும் இம்மாதிரியான தரையை பயன்படுத்தும் போது அது நம் உடலின் சூட்டை உறிஞ்சு கொள்வதோடு நம் எலும்புகளுக்கான ஆயுட்காலத்தை குறைத்து நம் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது. நம்மில் பெரும்பாலானோர் முதல் உணவாக எடுத்துக்கொள்ளும் தேநீர் போன்ற உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகள் நம் உடலின் சேகரித்து வைத்துள்ள சக்தியை எடுத்து தற்காலிக புத்துணர்ச்சி தருகிறது. இரண்டாவதாக நீர் சக்தியை பார்ப்போம். குளியல் என்றால் உடலை குளிர்விப்பது என்பதை மறந்து சுத்தம் செய்வதாக எண்ணி ரசாயனம் கலந்த சோப்பு, ஷாம்பு போன்றவற்றை உபயோகிப்பதால் அந்த ரசாயனம் நம் தோலின் வழி உடலில் அமிலமாக சேர்கிறது. பின் நாம் குளிக்கும் போது பயன்படுத்தும் பிராணன் இல்லாத சுடுதண்ணீர் நம் உடலின் பிராண சக்தியை எடுத்துக்கொள்கிறது. நாம் அருந்தும் ஆக்சிஜன் இல்லாத தண்ணீரால் நம் இரத்தம் அமிலத்தன்மைக்கு மாறுகிறது. மூன்றாவதாக உள்ள உணவை பற்றி பார்க்கலாம். முதல் உணவாக திட உணவு, அதாவது நீரில்லாத உணவுகளை உட்கொள்கிறோம். அதுவும் மேஜை மேல் அமர்ந்து காலை தரையில் வைத்து சாப்பிடுவதால் வயிற்று பகுதிக்கு இரத்தம் சரியாக செல்லாமல் உணவு சரியாக ஜீரணமாகாமல் நம் வயிற்றில் கழிவாக சேர்ந்து உடலை அமிலத்தன்மையாக மாற்றுகிறது. நாம் பயணிக்கும் போதும் செயற்கையான காற்றை சுவாசிக்கிறோம். பின்பு நம் பணி செய்யும் இடங்களிலும் தொடர்ந்து செயற்கை காற்றில் இருக்கிறோம். அடுத்தது சூரிய சக்தியை பற்றி பார்க்கலாம். உடலும் மனமும் ஆரோக்கியமாக செயல்பட உழைப்பு மிக அவசியம். ஆனால் இன்றைய சூழலில் அனைவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து கண்களுக்கு மட்டும் வேலை கொடுத்து உடலின் ஆரோக்கியத்தை கெடுக்கிறோம். அதிக நேரம் செயற்கை காற்றில் இருப்பதாலும் சுவாசிப்பதாலும் உடலில் ஆக்சிஜன் குறைபாடாகி உடல் அமிலத்தன்மையாக மாறுகிறது. பசியில்லாமல் எடுத்துக்கொள்ளும் மதிய உணவு சரியாக ஜீரணிக்காமல் உடலில் கழிவாக சேர உடல் பருமன் ஆகிறது. உணவு எளிதாக கிடைப்பதால் உடலை சாப்பிடும் இயந்திரமாக வைத்துக் கொள்கிறார்கள். உடல் உழைப்பு இருந்தாலே போதும், தனியாக உடற்பயிற்சி செய்ய தேவையில்லை. உண்ணும் உணவில் மட்டும் கவனம் வைத்து சாப்பிடுவது நல்லது. சூரிய ஒளி இல்லாத நேரத்தில் கடினமான உணவு உண்டால் ஜீரண சக்தி குறைந்து உடல் ஆரோக்கியம் கெடும். இறுதியாக ஆகாய சக்தியை பார்ப்போம். சிலர் சாப்பிட்டவுடன் தூங்குவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். சிலர் நடு இரவு வரை மொபைல், லேப்டாப் போன்ற சாதனங்களை பயன்படுத்துகிறார்கள். அதிலும் சிலர் இரவு முழுவதும் கண் விழித்து வேலை செய்கிறார்கள். இவ்வாறாக இருந்தால் தூக்கம் தரமாக இருக்காது. மேலும் சொகுசு கட்டிலில் தூங்குவதால் முதுகு எலும்புகளுக்கு கேடு. உடல் ஆரோக்கியத்திற்கு தூக்கமும் அவசியம் என்று புரிந்து கொண்டால் நல்லது. இந்த நவீன நகரத்து வாழ்வியலில் பஞ்சபூதங்கள் அமிலத்தன்மையாக இருப்பதால் இரத்தம் தரமற்றதாகிறது. உதாரணத்திற்கு, இயற்கை சூழலில் வாழும் மீனை ஒரு தொட்டியில் அடைத்து அதற்கு செயற்கையான காற்று, உணவு, நீர் அளித்தால் அதன் ஆயுட்காலம் குறையும். அதுபோல்தான் மனித உடலும் இயற்கையை தவிர்த்து வாழ்ந்தால் அதன் ஆயுட்காலமும் குறையும். எனவே என்னதான் நவீன உலகமானாலும் எப்பொழுதுமே நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்த பழக்கங்களை மறக்காமல் பின்பற்றி வந்தால் நிச்சயம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.